பழனியில் பிரபல மார்க்கெட் பகுதியில் கடை முன் அமர்ந்திருந்த மூதாட்டியை தண்ணீரை ஊற்றி துரத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி பேருந்து நிலையம் அருகே காந்தி மார்க்கெட் செல்லும் பகுதியில் கலைமகள் நோட்டு புத்தக கடை செயல்பட்டு வருகின்றது. இந்த கடை முன்பு சாலையோர நடைபாதை ஆக்கிரமிப்பு செய்து கடையுள்ள நிலையில் நேற்று மாலை 90 வயது மதிப்பிலான மூதாட்டி கடை முன்பு நடக்க முடியாமல் இருந்தவரை தொடர்ந்து கடையில் வேலை பார்க்கும் இளம்பெண்ணை வைத்து மூதாட்டி மீது தொடர்ந்து தண்ணீரை ஊற்றி துரத்தும் காட்சிகள் பார்ப்போரின் மனதை பாதிக்கும் விதமாக இருந்தது. வயதான காலத்தில் தண்ணீர் ஊற்றப்பட்டதால் குளிரில் நடுங்கியபடி சென்றார். ஏற்கனவே அடிவாரம் பகுதியில் நரிக்குறவர் குடும்பத்தின் மீது தண்ணீரை ஊற்றி துரத்திய காட்சிகள் இணையதளத்தில் பரவிய நிலையில் மீண்டும் மூதாட்டி மீது தண்ணீரை ஊற்றி விரட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.